வெல்கம் டு மை சேனல். துபாய்னாவே பெரிய கட்டடங்கள், ஷாப்பிங் மால், பீச் அப்படி தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக, ஒரு இயற்கையாக, ஒரு பசுமையாக இருக்கிற இடத்த பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டேம் பக்கத்தில் இருக்க பாலைவனச்சோலையை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ போகிற இடத்துல மீன், வாத்து, மரம், செடி, கொடி அவ்வளோ ஒரு அழகாக இயற்கையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பாலைவனத்தை மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக UAE கவர்மெண்ட்டு மணி இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ அழகாக உருவாக்கி வச்சுருக்காங்க. நம்ம போகிற இடம் துபாயிலேருந்து 133 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. பாலைவனம், மலைகளை கடந்து போகிறோம். மலைகளை குடஞ்சி 5 டனல் உருவாக்கியிருக்காங்க. போகிற வழியில் இந்த இயற்கை காட்சிகளையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். மலையை குடஞ்சி உருவாக்கப்பட்ட டனலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பிரமிப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த டனல் இப்போ தான் உருவாக்குனது. சின்னதாகவும் இருக்கும், பெரிய டனலாகவும் இருக்குது. இந்த டனல் உருவாக்குனதுனால போகிற தூரம் வந்து பாதியாக குறைஞ்சிருச்சு. 24 மணி நேரமும் கேமரா, ரெடார் மூலமாக கண்காணிச்சிட்ருப்பாங்க. எல்லா பாதுகாப்பு சிறப்பு அம்சங்களும் இருக்குது. டனலில் காரை நிறுத்தக்கூடாது, நிறுத்தினா ஃபைன். காற்று, மழை அதிலெல்லாம் வந்து பாறை உருண்டு விழுகாமல் இருக்கிறதுக்கு, மலையில் வந்து கரைஞ்சி விழுகாமல் இருக்கிறதுக்கு அந்த ரோட்டில் ஓரத்துலலாம் குனைட்டிங் பண்ணியிருப்பாங்க. குனைட்டிங்னா லூஸாக இருக்க பாறையை வந்து சில ட்ரீட்மெண்ட் பண்ணி ஹார்டாக்கிடுவாங்க. ஸ்பீட் லிமிட்டை ஃபாலோ பண்ணணும். போகிற வழியில் நிறைய ஸ்பீட் மானிட்டர் கேமரா இருக்குது. அந்த ஸ்பீடுக்கு மேலே போனால் காருக்கு ஃபைன் விழுந்துடும். இந்த பாறையோட வேஸ்ட்டெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ரோடு போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடம் எவ்வளோ ரிமோட்டாக இருந்தாலும் இங்கே வந்து டவர் வசதியாக இருக்கும், அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் வசதி இது எல்லாமே இருக்கும். நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் வந்து பெய்ட் பார்க்கிங். இங்கே மிஷின்லேயும் நம்ம பே பண்ணலாம், இல்லை ஃபோன்லேயும் பண்ணலாம். ஃபோனில் பண்ணியாச்சுன்னா 1 மணி நேரத்துக்கு நமக்கு ரிமைண்டர் வரும். 1 மணி நேரத்துக்கு 2 கிராம்ஸ் ஆகும். நேரத்துக்கு போடணுமோ அவ்வளோ நேரத்துக்கு போட்டுக்கலாம். அப்படி ரிமைண்டர் வர நேரத்துக்கு திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அல் ரஃபிஷா டேமுக்கு வந்திருக்கோம். இது 1980 கட்டினது. ஷார்ஜாவில் கோர்ஃபகானில் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸு, சூப்பராக இருக்கும். வறண்ட மலைகளுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு நீர்த்தேக்கம் பசுமையாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இங்கே க்ளவுட் சீடிங் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அது க்ளவுட் சீடிங்னா செயற்கையாக மழை பொழிய வைக்கிறது. இங்கே வந்து பாலைவனம், அதனால் எப்போயாவது தான் மழை பெய்யும். இப்போ செயற்கையாக மழை பெய்ய வைக்கிறாங்க. இப்போ அந்த மழை தண்ணியெல்லாம் இது மாதிரி தேக்கி வச்சுருவாங்க டேமில். வாத்து ரொம்ப அழகாக இருந்தது. அது மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே பக்கத்தில் போய் பார்க்கணுன்னு ஆசை வந்துடுச்சு. இங்கே இருக்க வாத்து, மீன், செடி, மரம் இதெல்லாம் செயற்கையாக உருவாக்கியிருக்காங்க. ஆளுங்க வச்சு பராமரிக்கிறாங்க. நுழைவு கட்டணம் இல்லை. இந்த வியூவிலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் ரிலாக்ஸாக ஆயிரும்.
செடியெல்லாம் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே உட்கார்றதுக்கு பெஞ்செல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே உட்காரும்போது காற்று ரொம்ப நல்லா வந்துச்சு. நம்ம ஊட்டி கொடைக்கானலில் இருக்க மாதிரி கிளைமேட்டும் நல்லா இருந்தது அன்றைக்கி. அவ்வளோ நல்லா இருந்தது. குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு கிட்ஸ் ப்ளே ஏரியாலாம் இருக்குது. குழந்தைங்களாம் வந்தால் இங்கே எவ்வளோ நேரம் வேணால் விளையாண்டுட்டே இருப்பாங்க. அங்கங்கே செல்ஃபி பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. நம்ம அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வியூ பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. போட்டிங் போகிறதுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ன்னு இதில் போட்டிருக்காங்க. இது டிக்கெட் கவுண்டர். கேஷு, கார்டு எப்படி வேணால் டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து செல்ஃப் போட்டிங், சேஃப்டியாக லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் இங்கேருந்தே நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. இங்கே மினி சூப்பர் மார்க்கெட், ஐஸ்கிரீம், கஃபே எல்லாமே இருக்குது. இன்டோர் அவுட்டோரும் இருக்குது. தண்ணியும் ஜூஸும் வாங்கிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பீரியடில் இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.